ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒருவர், உனக்கான ஒருவர் உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையே நான் உனக்கு உருவாக்கி தரத்தான் போகிறேன். இழந்த ஒன்றை மீட்டு தருவதற்காக, நான் எல்லா விதத்திலும் உனக்கு வெற்றி வாகி சூடுவதற்காக, நாளை வரும் விடியல் உனக்கானதாக தருவதற்கு இப்பொழுதே நான் வந்து விட்டேன். இதோ மகிழ்ச்சியில் நீ துள்ளி குதி நேரம் வந்து விட்டது. இந்த நிலைமையை பார்த்து கொண்டு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் விஷயத்தை மட்டும் பார்த்து கொண்டு நீ கஷ்டப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் வேதனை அடைந்து கொண்டும் இருக்கின்றாய். என் தங்கமே, ஒரு விதையானது துளிர்த்து வெளிவருவதற்கு எத்தனை நாட்களோ எத்தனை தடைகளோ அங்கு உடைத்தெறிந்துதானே வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் விட்டு விட்டு நாம் விதைத்த உடனே விதைகள் மரங்களாக மாறிவிடுமா என விதையானது செடியாகி அங்கு மரமாகி வருவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்து கொண்டிருக்கின்றது. அதன் காய்கனிகளை சுவைக்க நாம் எவ்வளவு நாட்கள் காத்திருக்க வேண்டியிருக்கின்றது. அதுபோலத்தான் நம் வாழ்க்கை நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நாம் இதற்காகவே காத்து கொண்டு இருந்தோம். ஆனால் அதற்காக கஷ்டப்பட தயாராக இல்லை என்பதுதான் இங்கு மிக பெரும் விஷயமாக இருக்கின்றது. நீ எந்த அளவுக்கு வெற்றியின் பெறுவதற்கு அங்கு வைராக்கியத்தோடு இருக்கின்றாயோ அந்த வைராக்கியத்தோடு கஷ்டப்படுவதற்கும் தயாராகிவிட்டாலே போதும். நீ எதிர்கொண்ட காரியத்தில் பாதி வெற்றியை அடைந்து விட்டதாகத்தான் அர்த்தம். என் பிள்ளையே, அப்படி இருக்கும்போது நீ எதிர்கொள்கின்ற உன் வாழ்க்கையே எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து வெளிவரும் போதுதான் உன் வாழ்க்கை உனக்கு என்னவென்று புரியும். அப்படித்தான் இப்பொழுது உன் நிலைமை இருந்து கொண்டு இருக்கின்றது. உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வதற்கு நான் உறுதுணையாக இருக்கும் போது, நான் உனக்கு தகுந்த நேரத்தில் தகுந்த இடத்தில் எதை வேண்டுமோ எதை கொடுத்தால் நீ சந்தோஷப்படுவாயோ அந்த உரிய நேரத்தில் வந்து கொடுப்பதற்கு தயாராகி இருக்கும் போது ஏன் மற்றவர்கள் நினைத்து நீ காத்து கொண்டு இருக்கின்றாய்? நமக்காக அவர் வருவார் இவர் வருவார் என்று யாரையும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்காதே. நான் தான் உனக்கு நேரடி உனக்கான விஷயத்தில் களத்தில் இறங்குவேன் சொல்லி இருக்கின்றேனே. உன்னை பிரிந்து விட்டு போனவர் அப்படியே இருந்து விடுவாரோ என்றும் நினைக்க வேண்டாம். நான் உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் இப்பொழுது உனக்கு சாதகமாக மாற்றி தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை பலர் பாராட்ட அங்கு ஆர்வம் இல்லாதவர்களாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அது எனக்கு புரிந்து விட்டது. என் தங்கமே, அவர்களோ என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? நீ அவர்கள் கூடவே இருந்துவிட்டு எங்கே அவர்களின் உயர்வை நீ பார்த்து அங்கு பொறாமைப்படுவாயோ என்று நினைத்து கொள்ளலாம். அல்லது ஒருவேளை நீ அவர்களை விட முன்னேறி விடுவாய் என்று நினைத்து கொண்டு உன்னை மட்டம் தட்டி கொண்டு இருக்கலாம். நீ செய்யும் நன்மையை கூட அதில் குறைகளை மட்டுமே கண்டுபிடித்து கொண்டு இருக்கலாம். என் பிள்ளையே, நீ அதையெல்லாம் எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை நகர்த்தி கொள்ளாதே. நீ எது வந்தாலும் எது செய்தாலும் இது என்னுடைய வாழ்க்கைக்கு நான் எடுத்துக்கொள்ளும் முடிவானது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதில் வெற்றி தோல்விகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை நான் வளர்த்து கொண்டேன். நான் எனக்கான விஷயத்தை தானே செய்கின்றேன். அதில் அவர் வருவார்கள் இவர் வருவார்கள் என்றெல்லாம் நான் நினைத்து கொள்ளவில்லை என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீ பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தை தான் மற்றவர்களின் முன்னே உன்னை தரம் உயர்த்தி காண்பிக்கப் போகிறது. அதனால் நீ பேசும்போது கவனமுடனும் நிதானமாகவும் பொறுமையுடனும் பேசிக்கொண்டு இரு. என் பிள்ளையே, உனக்கான மதிப்பையும் மரியாதையும் அது பெற்று தந்து கொண்டேதான் இருக்கும். நேரங்களை தாண்டி ஒவ்வொரு விஷயத்தையும் நீ அங்கு கவனமோடு இருக்கும் போதுதான் உனக்கான விஷயம் அங்கு பயனுள்ளதாக இருக்கும். அதையும் தாண்டி நீ ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒரு விஷயத்தை செய்யும் பட்சத்திலே இப்பொழுது செய்யலாம் அப்பொழுது செய்யலாம் அப்புறம் செய்யலாம் என்றெல்லாம் நாட்களை கடத்தி கொண்டு செல்வதை விட நீ செய்கின்ற செயலை இப்பொழுதே செய்வதற்கான முயற்சியில் இறங்கி கொண்டு இரு. அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் உன் செயல்களின் வெற்றி உன்னை தேடி
தேடி வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் நேரங்கள் நாம் யாருக்காகவும் நிற்கப் போவதே கிடையாது. அது கடந்த பின்பு யோசிப்பதை விட நாம் இருக்கின்ற இந்த நேரத்திலே நமக்கான விஷயத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு அதை முறையாக செய்துவிட்டாலே போதும். நம் வெற்றி நமக்கானதாக இருந்து கொண்டேதான் இருக்கும். நான் யாருக்குமே அங்கு எந்த துரோகமும் செய்யவில்லையே. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது? எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் குறைகள் மட்டும்தான் வந்து கொண்டிருக்கின்றது? சோதனைக்கு மேல் சோதனை மட்டும்தான் தந்து கொண்டிருக்கின்றாள் என் தாய். என் தாயே, நான் உன்னை கையெடுத்த பிறகும் ஏன் இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றாய்? இவ்வளவு பெரிய சுமையை எனக்கு தலையில் ஏற்றி வைத்திருக்கின்றாய் என்றுதானே உன் மனம் கலங்கிக் கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நான் சொல்வதை கேள். நான் உனக்கான விஷயத்தில் உனக்கு கஷ்டத்தை கவலையும் கொடுக்க வேண்டும் என்று எப்பொழுதுமே நினைத்தது இல்லை. ஆனால் நீ ஒவ்வொரு செயலை செய்வதற்கு முன்பாகவும் எப்படியும் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்று உனக்கு தெரியும் அல்லவா? ஒரு திட்டத்தை தீட்டிவிட்டு தான் அந்த காரியத்தில் இறங்க வேண்டும். அந்த விஷயத்தை பற்றி முழுவதுமாக அறிந்து கொண்டுதான் அதை செயல்படுத்த உனக்கு துணிச்சல் இருக்க வேண்டும். அதை விட்டு எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஏதோ ஒன்றை செய்து கொண்டு இருக்கின்றோம். இறுதி முடிவு என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும் என்று ஏனோ தானம் என்று ஆற்றிலே ஒரு கால் சேற்றிலே ஒரு கால் வைத்து கொண்டு நீ உன்னையே நிலை தடுமாறி வைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த கவனமின்மை தான் உன்னை இந்த நிலைமைக்கு அழைத்து செல்கிறது. ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன் செயல்பாடுகளில் அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு விஷயத்தை தீர்மானித்து விட்டு அந்த தீர்மானத்தில் நிலையாக இருந்துவிட்டு அதன் பின்பு என்னிடம் வந்து, அம்மா, நான் இதை செய்கிறேன், அதுவும் உன்மேல் பாரத்தை போட்டு தான் செய்கிறேன் என் வாராகி தாயே என்று சொல்லிவிட்டு என் மேல் நீ பாரத்தை போட்டுவிட்டு அந்த காரியத்தை திடமாகவும் தைரியமாகவும் செயல்படுத்திப்பார். உன் தன்னம்பிக்கையின் வடிவிலே வெற்றி உன் கையிலே வந்து சேருவதை இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் பிள்ளைகளின் வளர்ச்சியை இங்கு யாரும் தடுத்து நிறுத்த முடியாத அளவுக்குத்தான் நான் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்றேன். உன்னால் முடியாது என்று எத்தனை பேர் வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். உனக்கு இப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கும் என்று யார் வேண்டுமானாலும் உன்னை நோக்கி கரங்களை நீட்டி பார்க்கட்டும். ஆனால் அந்த விஷயத்தை பற்றியெல்லாம் நீ காதில் வாங்கி கொள்ளாதே. அடுத்து வருகின்ற செயல்களில் நீ கவனத்தை செலுத்தினால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை வாழ முடியும். அவர்கள் சொன்னவர்கள் சொல்லிவிட்டு அப்படியே இருந்து விடுவார்கள். ஆனால் உன் வாழ்க்கையை வாழப்போவது நீயாகத்தானே இருக்க போகிறாய். என் தங்கமே, உன் வாழ்க்கைக்குள் நான் உனக்குள் இருந்து கொண்டு இருந்து உன்னை வழிநடத்தி செல்லும் தாயாக இருக்கும் பட்சத்தில் அன்பும் இருக்கும், அக்கறையும் இருக்கும், அரவணைப்பும் இருக்கும், தண்டிப்பும் இருக்கும், கண்டிப்பும் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி வரும்போது தானே உனக்கான வாழ்க்கை உனக்கு என்னவென்று புரிந்து கொண்டு இருக்கும். உனக்கு என்ன தேவை என்பது புரியும். அதனால் சில விஷயங்களை புரிந்து கொள்ள கற்றுக்கொள். நல்லது உனக்கு நான் நடத்தி தருகிறேன். வெற்றி உனக்காகவே காத்திருக்கிறது என்பதை மறுத்து விடாதே. ஓம் வாராகி தாயே போற்றி.